சுருக்கு போய் கான்செப்டை விட்டுவிட்டோம். பட் ஆனால் சைனாக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சுருக்கு போய் டே என்னடா இது ஃபேண்ட்டு போட்டு ஷூ போட்டிருக்கான ஜட்டி போடல டவுசர் போடல. அதே இப்போ அப்படியே ஓப்பன் பண்ண வேண்டியதானே போய். டே இந்த இடத்து ரமேஷ் இது பூரா ஓப்பன் பண்ணுறதை பார்ப்போம். நோ டேப் அலவுடு சீல்டு எல்லாமே அப்படியே கிளி கத்தியிருக்கா. இந்த டப்பு டுப்பு அப்படின்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணலாம். அன்பாக்சிங் கிம்பல். ஏதோ வந்திருக்கு DJI osmo மொபைல் 6. இங்கே ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு இருக்குது. ஸோ இங்கே ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு இருக்குது. என்னடா இது வாரண்டி கார்டுடா அது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம DJI osmo நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கு. வாரண்டி கார்டு ஓப்பன் எங்கே இருக்குன்னு பாரு. கீழே சீல்டு பேக் பயங்கரமாக சீல் பண்ணி வந்திருக்கு. ஸோ மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு பயங்கரமாக சீல்டு பண்ணி வந்துருக்கு. அதே எப்படி மேலே வச்சு கிளிடா. மேலே ஒரு ஒயிட் கலர் பேப்பர் இருக்கும். இந்த இங்கே இருக்கு இப்படி தனியாக வை. இங்கே ஓப்பன் இருக்கா. ஐஃபோன் மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு இன்வெஸ்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ மொபைல் அது போக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இந்த கிம்பிள் இன்னும் வீடியோ போட்ட ஆரம்பிக்கலை. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க பட் இன்னும் வாட்ச் ஹவர்ஸ் வரல. ஸோ அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த கிம்பிள் வாங்கியிருக்கோம். ஸோ அன்பாக்சிங் பண்ணும்போது என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கு போய் சுருக்கு போய் கான்செப்டை விட்டுவிட்டோம். பட் ஆனால் சைனாக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சுருக்கு போய் டே என்னடா இது ஃபேண்ட்டு போட்டு ஷூ போட்டிருக்கான ஜட்டி போடல டவுசர் போடல. ஸோ கேபிள் சார்ஜிங் மவுண்ட்டு அதோட வந்திருக்கு. இரு கிம்பிள் அவ்வளோதான். வாரண்டி கார்டு தான் அங்கே இருக்க, வேறு ஒன்றும் இருக்காது. தேவ் இங்கே வந்துடக்கூடாது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக நியூவாக வந்து பார்த்தீங்க. நேராக உட்கார தேவுமா குஞ்சாமணிக்கு தெரியும்டா. நீ டவுசர் போட்டு விடவுறா போடா. டே எந்த அவனை நிற்க சொல்லு. எந்திரிச்சு நில்லு. குஞ்சாமணி தெரியுதுடா அப்படி சொல்கிறா இல்லைண்ணா. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ புதுசாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்க கிம்பிள். ஸோ இப்போ தான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சீல்டாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கியர் ஸோ எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரில. யூஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிவ்யூ கொடுக்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு ட்ரைபேட் ஸ்டாண்டு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ட்ரைபேட் ஸ்டாண்ட் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் ஹோல்டர் ஒன்று இருக்குது ஓஎம்னு போட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி உரண்டன்னு நினைக்கிறேன். இது வந்து சிலிக்கான் ஜெல். இது அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து இதில் ஃபோன் டேமேஜ் ஆகாமல் இருக்குது. இதில் ஒட்டிட்டு அப்புறம் யூஸ் பண்ணுறது தான். ஸோ கிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுவிட்டு கிம்பிள் சாம்பிள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். ஆள் தெரியக்கூடாது. தெரியல. மோட்டர் சுற்ற ஆரம்பிச்சிருச்சுடா. அதுக்குள்ளே எடுத்தோடனே லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வேறு. ஆமாம். ஸோ இதை எடுத்து விட்டுடலாம். இது என்னது? அது என்னன்னு பார்த்துடு. அலைன் த ஃபோன் கிளாம்ப். அந்த இது வைக்கிறது வச்சனு ஓட்டு தான். ஸோ மொபைலை வந்து பார்த்தீங்கன்னா இது மொபைல் எடுத்து வை. அதை இதில் வைத்தான். அதான் வச்சனு ஓட்டிடும். வீடியோ பார்க்கல நின்று நான் பார்த்துருக்கேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக சுற்றிட்டு இருக்கு. மொபைல் வச்சா தானே தெரியும். பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது.
ஆன் மொபைல் வச்சாதான்டா தெரியும். தெரியும். ஓகே சூப்பர் தெரியும். சரி ஆஃப் பண்ணிடலாம் நம்ம இதை. எப்போ ஆஃப் பண்ணுறது தெரியல. இப்போ வீடியோவை ஆஃப்னு வீடியோ பார்த்துட்டு தான் இது பண்ணணும். அப்புறம் என்னன்றது